हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण प्रभु जी। माता जी हरे प्रभु जी। कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु उमा माता जी இன்னைக்கு வரலையாம் हरे பிரபுஜி. कृष्णा। न माता जी உமா மாதா ஜி உடம்பு சரியில்லையா, அதனால கிளாஸ் வரலன்னு ओके ओके சொன்னாங்க பிரபுஜி. உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. சரிங்க மாता जी। ओके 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 यूट्यूब पा। हरे कृष्णा माता जी। சரி ஒரு சின்ன கீர்த்தனை பண்ணிடலாம்। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनस्य शलाकैः चक्षुरुन्मीलितं तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मायं तदा शिवपतिं। हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्तुते सप्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी वानुसुदेवी प्रियमानी हरे प्रिय वाञ्छा कल्पतराय पदिनाना भावने वैष्णयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे। हरे राम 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 हरे हरे। ओम हरे कृष्णा। உங்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம்। ஹரே கிருஷ்ணா। நம்ம அன்னைக்கு இந்த போன வாரம் எந்த இடத்துல விட்டு ஞாபகம் இருக்கா மாதாஜி? 30வது பக்கமா 12வது பக்கமா எனக்கு கரெக்டா தெரியல. யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி। ஹரே கிருஷ்ணா 1வது ஸ்லோகத்துல 10ல முடிச்சிட்டோமா? ஓகே 13வது இடம் 13வது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्णा माताजी। இது யாராவது படிக்கிறீங்களா? இந்த ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்। ஹரி கிருஷ்ணா யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குது பிரபுஜி. கேக்குது பிரபுஜி. கேக்குது பிரபுஜி. ஓகே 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 புக் இந்த இல்லைங்க பதத்தை பிரபுஜி. படிக்கிறீங்களா? என்ன மாதாஜி? புக் இல்லைங்க பிரபுஜி, இதுலயே படிக்கலாமா? இதுல பாருங்க மாதாஜி, இதுலயே படிக்கலாம். நீங்க மொபைல் வச்சிருந்தா மொபைல் இருந்து ஈஸியா படிக்கலாம். ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எதுல இருந்து படிக்கணும்? இந்த ஸ்லோகத்துல இருந்து படிங்க மாதாஜி. ஸ்லோகத்துல இருந்து ராகி பாதி. ஓகேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வைராகி பாதி அத ஜூம் பண்ண முடியல பிரபுஜி எனக்கு மொபைல்ல இருந்து. ஓகே சங்கடமா இருக்கா? கொஞ்சம் பாக்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கு. ஓகே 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 புக் பிரபுஜி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. இது புக் வச்சிருக்கீங்களா பிரபு? இந்த புக்கு
இருக்கு இருக்கு இருக்கு. சரி சரி, கொஞ்சம் படிங்களா பிரபுண்ணா. வைராகி பாயி கிராமிய கதாத நா சூனிபே காணே கிராமிய வார்த்தா நா கஹிபே ஜபே மிலிபே ஆனே ஸ்வப்னே वो ना कर पाई स्त्री संभाषण स्त्री के स्त्री शाक्तिया पाई आयिषायवन जदिशाग प्रणय रागिते गौरांगे रशने चोडहरिताशेर कथा तागे जेन मने बालना कायिपे आरबाला बालना परिये हरि हरित येते राधा कृष्ण सर्वता सेविबे. தொடர்ந்து படிக்கவா பிரபு? படிங்க படிங்க பிரபு. அன்புள்ள சகோதரனே, நீ துறவு வாழ்வில் இருக்கிறாய். சாதாரண லௌகீகமான விஷயங்களை பற்றி பேச்சை நீ கேட்கக்கூடாது. நீயும் லௌகீகமான விஷயங்களை பேசக்கூடாது. பெண்களை பற்றி கனவிலும் நினைக்க கூடாது. பெண்களுடனான உறவை தவிர்க்க வேண்டிய ஒரு விரதத்தை கொண்ட துறவு வாழ்க்கை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். சைத்தன்ய மகாபிரபுவிடம் நீ சங்கம் கொள்ள விரும்பினால் சோட்டா ஹரிதாசரையும் மகாபிரபு அவரை விலக்கி வைத்த சம்பவத்தையும் நீ எப்போதும் நினைவில் கொண்டிருக்க வேண்டும். ராஜபோகமான உணவுகளை உண்ண வேண்டாம். ஆடம்பரமான உடைகளை அணிய வேண்டாம். ஆனால் எப்பொழுதும் அடக்கத்துடன் இருந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணருக்கு இதயபூர்வமாக தொண்டு புரிவாயாக. முடிவு என்னவெனில், பேச்சு, மனம், கோபம், நாக்கு, வயிறு, பாலுறுப்பு ஆகிய இந்த 6 விஷயங்களை கட்டுப்படுத்தக்கூடியவர் கோஸ்வாமி என்று அழைக்கப்பட வேண்டியவராவார். சுவாமி என்றால் எஜமானர், கோ என்றால் புலன்கள். இவ்வாறாக கோஸ்வாமி என்பதற்கு புலன்களின் எஜமானர் என்று பொருள். ஒருவர் துறவு வாழ்வை மேற்கொள்ளும் போது தானாகவே சுவாமி எனும் பட்டத்தை பெறுகிறார். இச்சொல் குடும்பம், ஜாதி அல்லது சமுதாயத்திற்கு அவர் எஜமானர் என்று கூறவில்லை. மாறாக அவர் தம்முடைய புலன்களுக்கு எஜமானராக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஒருவன் தனது புலன்களுக்கு எஜமானராக இல்லாவிடில் அவனை கோஸ்வாமி என்று அழைக்க முடியாது. மாறாக அவன் கோதாச, புலன்களின் அடிமை என்று அழைக்கப்பட வேண்டும். பிருந்தாவனத்து 6 கோஸ்வாமிகளின் அடிச்சுவட்டை பின்பற்றி அனைவரும் பகவானின் உன்னதமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபட வேண்டும். இதற்கு எதிராக கோதாசர்கள் புலன்களின் சேவையில் அல்லது ஜட உலகின் சேவையில் ஈடுபடுகின்றனர். அவர்களுக்கு வேறு ஈடுபாடு கிடையாது. பிரகலாத மகாராஜர் கோதாச என்னும் சொல்லை அதாந்தகோ என்னும் மேலும் விளக்கியுள்ளார். இது கட்டுப்பாட்டில் இல்லாத ஒருவனின் புலன்களை குறிப்பிடுகிறது. அதாந்தகோ என்னும் ஒருவனால் கிருஷ்ணரின் தொண்டனாக முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பிரகலாத மகாராஜ் கூறுகிறார், மதீர்ண கிருஷ்ணே பரத ஸ்வதோ ஸ்வேதே வா மிதோ அபிபத் ஏத கிருகவ்ரதானாம் அதாந்த கோபீர் விஷதாம் தமிஸ்ரம் புனஷ் சர்வித சிரவணானாம். புலன்களை அனுபவிக்கும் நோக்கத்துடன் இந்த பௌதிக வாழ்க்கை தொடர்வதற்கு முடிவு செய்துள்ளவர்களுக்கு தங்களது சுய முயற்சினாலோ மற்றவர்களின் உபதேசங்களினாலோ கூட்டு ஆலோசனைகளினாலோ கிருஷ்ண உணர்வை பெறுவதற்கு வாய்ப்பில்லை. கட்டுப்பாடற்ற புலன்களால் அவர்கள் அறியாமையின் இருண்ட பிரதேசத்தினுள் இழுத்து செல்லப்படுகின்றனர். மென்றதையே மெல்லுதல் என்று அழைக்கப்படும் செயல்களில் அவர்கள் பித்தர்களைப் போல் ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் மூலியமா நமக்கு இந்த என்ன சொல்றாரு பாருங்க. அன்புள்ள சகோதரனி, நீ துறவு வாழ்வில் இருக்கிறாய். சாதாரண பௌதிக விஷயங்களை பற்றி பேச்சு நீ கேட்க கூடாது. பிரபுஜி, நீங்க பேசுறது கேட்கல பிரபுஜி. ஆமா, கட் ஆயிடுச்சு போல. பிரபுஜி இல்ல.
மாதாஜி கட் ஆயிட்டு வந்திருக்கு மாதாஜி. இப்ப வந்துட்டாங்க. हरे कृष्णा पविता माता जी। हाँ वो स्लाइड। हरे हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी, होस्ट பண்ணிட்டே प्रभु। हाँ ओके ओके माता जी, ओके माता, दंडा प्रणाम माता, दंडा प्रणाम। நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆகி போச்சு. இங்க அடிக்கடி கரண்ட் வேற போயிட்டு இருக்கு. அது இதுல போட்டிருந்தாலும் இன்வெர்டர்ல இருந்தாலும் ப்ராப்ளம் வருது. ஓகே, இந்த இன்வெர்டர்ல அந்த மோடம் கொடுத்துடணும் கனெக்ஷன். ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜெகநாத் பண்டிதர், அதாவது ஸ்ரீ ஜெகநாத் பண்டிதர் பின்வருமாறு கூறினார். இந்த பதம் மூலியமா நமக்கு என்ன கொடுக்க பாருங்க. நம்ம துறவற வாழ்க்கையை நம்ம போறோம். இப்ப நமக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா துறவரம் நம்ம எப்ப சொல்லுவோம்? 50 வயசு இல்லைங்களா? 50 வயசு ஆன பிறகு துறவரம் போகணுன்றது வேதம் சொல்லுது. அது நம்மளுடைய கடமையா வேற இருக்கு. இப்ப பிராமணருக்கும் சரி, சத்திரனுக்கும் சரி, சூத்திரனுக்கு வைசியருக்கும் சரி. சூத்திரனுக்கு அது தேவையில்லை. அவரு கர்கசனா மட்டும் இருந்தா போதும். அவர் சன்னியாசி ஆகிறார், இல்ல பிரம்மச்சாரி ஆகிறார், அது யார் ஒன்னாலும் ஆகலாம். ஆனா அவர் அந்த அந்த கடமையை அவர் செய்யும் போது அவருடைய இஷ்டம் அது சொல்லப்படுது. இப்ப துறவரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம எப்படிப்பட்ட துறவரம் இருக்கணும் பாருங்க. பௌதிகமான ஈடுபாடு இல்லாம இருக்கணும் துறவரம் போகும்போது. இப்ப 50 வயசு ஆன பிறகு நாம என்ன சொல்றது வேதம்? வனவாச வாழ்க்கையை வாழ்ந்து, வனவாச வாழ்க்கைனாவே துறவரம் தான் அது இல்லைங்களா? அப்ப அந்த வாழ்க்கை வாழும்போது நமக்கு இதெல்லாம் இந்த சாராம்சம் நமக்கு பொருந்தும். பௌதிகத்தன்மையை நம்ம பேசுறதை முதல்ல ஸ்டாப் பண்ணணும். பௌதிகத்தன்மையை பேசுறதை முதல்ல அதுல ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி விரதம். இப்ப பிராமணன் மட்டும்தான் பிரம்மச்சாரி விரதம் இருப்பார். மத்த வர்ணங்களுக்கு கிடையாது. விரதம் இருக்குன்னு அவசியம் இல்லை. அப்ப பிரம்மச்சாரி விரதம் இருக்கிறவங்க பிராமண குவாலிட்டியில வராங்க. அப்போ பெண்களை பற்றி கனவுல கூட நினைக்க கூடாது. அந்த பிரம்மச்சாரி விரதம் இருக்கிறவங்க, அதே மாதிரி வனவாச வாழ்க்கை வாழறவங்க, கண்டிப்பாக துறவரம் போறவங்க கண்டிப்பாக தாம்பத்திய வாழ்க்கை ஈடுபடக்கூடாது அப்படின்றது வேதம் சொல்லுது. அதே மாதிரி பக்தர்கள் சங்கம், அதாவது இப்ப நம்ம பக்தர்கள் சங்கம் சொல்லுவோம், சாது சங்கம் சொல்லுவோம் இல்லைங்களா? சாது சங்கம் சொல்லும் போது மகாபிரபுகள் தான் இருக்காங்க இல்லைங்களா? பிரபுஜிங்களா இருக்காங்க. அவங்க மட்டும் சங்கங்களை நம்ம வச்சுக்கணும். சாது சங்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பக்தர்கள் சங்கம் நம்ம பக்தியை மேன்மைப்படுத்துறதுக்கு மாத்திரம்தான் பக்தர்கள் சங்கம். அதே பாத்தீங்கன்னா சாது சங்கம் போது ஒரு படி மேல போறோம் நம்ம. ரொம்ப அழகான இடம் இது. சோ இந்த மாதிரி, அதாவது உணவு கூட சரி, உணவு கூட பகவானுடைய பிரசாதம் தான் நான் உண்ணணும். பௌதிகமான பிரசாதம் நம்ம அந்த உணவு உண்ணக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கணும் இல்லைங்களா? ஒரு துறவரம் போறவங்க எல்லா நேரமும் அதே மாதிரி இருக்கும்னு நம்ம நினைச்சோம்னா அப்ப பந்தப்படுறோம். அதே மாதிரி சாப்பாடு வேணும், அதே हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे,
हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. என்னமோ தெரியல, ஒரு நெட் கொஞ்சம் ப்ராப்ளம், கரண்ட் வர விட்டுட்டு போயிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பேச்சு, மனம், கோபம், நாக்கு, அதாவது வயிறு, பாலுணர்வு. சோ இந்த ஆறுமே வந்து பௌதிகத்தன்மையை நம்மள வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தன்மையில இருந்து விலக்கி வைக்க படுகிறது. எப்படி பாத்தீங்கன்னா நம்ம பேசுற பேச்சுங்கள், நம்ம அதாவது மனம், கோபம், நாக்கு, வயிறு, பாலுணர்வு, இந்த ஆறுமே வந்து அடுத்த அத்தியாயத்திலோட தொடர்ச்சி தான் இது. இப்ப அடுத்த அத்தியாயம், அடுத்த ஸ்லோகம் பாத்தீங்கன்னா இதோட சாராம்சம் தான் இருக்கும். இந்த 6 விஷயங்களுமே நம்ம கட்டுப்படுறவங்க தான் வந்து கோசாமின்னு சொல்லப்படுது. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கோதாசம் தான் சொல்லப்படுறாங்க. இப்ப புலன்களை நாம கண்ட்ரோல் பண்ணணும். இப்ப பிரகலாத மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவத்துல 7வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்காரு. 30வது பாகத்துல நாம புலன்களை அனுபவிக்கிற அந்த பக்குவத்தோட நாம அந்த நோக்கத்தோட நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்ம பந்தப்படுறோம். அப்ப புலன்களை நாம கண்ட்ரோல் பண்ணிட்டு நாம பண்ண ஆரம்பிச்சோம்னா அப்ப ஆன்மீகத்துல பகவானுடைய உணர்வோட நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம். இல்லைங்களா? ரொம்ப அழகாக இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்காங்க. பகவான் ஹரிநாமத்தை நாம சொல்லிக்கிட்டே இருந்தாவே போதும். பகவான் ஹரிநாமத்தை நாம சொல்லிக்கிட்டே இருந்தா போதும். இப்ப பிரகலாத மகாராஜா பாத்தீங்கன்னா அவரு தன்னுடைய தாய் வயிற்றுல இருக்கும் போதே ஹரிநாமத்தை காதால கேட்டவர். இல்லைங்களா? பகவானுடைய லீலையும் அவருடைய வைபவத்தையும் ரொம்ப அழகாக நாரத முனி மூலியமாக கேட்கப்பட்டது. ஹரிபக்தியோட இருந்து அவர் என்ன எவ்வளோ இன்னல்கள்லாம் வந்தது. அவரும் ஒரு அசுர குலத்தில் உள்ளதுதான். ஆனா அந்த இன்னல்கள்லாம் தாண்டி வந்து பகவான் கிட்ட ரொம்ப அழகாக பக்தி யோகம் எடுத்தார். சோ அது நமக்கு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம் பக்தி யோகத்து சிறப்பா. சரி, இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நாம இந்த பதத்தை முடிச்சிருக்கிறோம். 2வது பதம் பாருங்க, ஸ்லோகத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்படுறாங்க. அதுல அந்த 6 விதமான செயல்பாடு இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த 6 விதமான செயல்பாடு ரொம்ப விரிவா நம்ம இதுல படிக்க போறோம். எப்படி நாம அனநிய பக்தியை பகவானுக்கு எப்படி கொடுக்க போறோம். இப்ப நம்ம அடிக்கடி படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதாவது ஆரம்ப நிலை பக்தர் இருக்காங்க, நடுநிலை பக்தர் இருக்காங்க, அதே மாதிரி வந்து முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர் இருக்காங்க. இந்த 3 சாராம்சமும் நம்ம படிச்சிருக்கிறோம். ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா படிச்சிருக்கோம். சோ அந்த பக்தரோட செயல்பாடு எப்படி இருக்கும் இந்த 6 தன்மையோட.
அதிகமாக பேசுறது, அதிகமாக உண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்படி நாம செயல்படுறோன்றத இந்த பதம் நமக்கு ரொம்ப அழகாக கொடுக்கப்படுறாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இரண்டாவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா யாராவது மாதாஜி? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. ஸ்லோகம் 2. அத்தியாஹார பிரயாச பிரஜல்போ நியமாக்ரஹ ஜனசங்கச லௌல்யம் சட்பீர் பக்திர் வினஷ்யதி. இது வாசிக்க பிரபுஜி. மீனிங் வாசிச்சீங்க, மீனிங் மட்டும் வாசிங்க மாதாஜி. மீனிங் மட்டும் போதுமா? ஓகே. படிங்க, அப்புறம் சொல்றேன். மொழிபெயர்ப்பு. ஒருவன் பின்வரும் 6 செயல்களில் அளவிற்கு அதிகமாக சிக்கிக் கொள்ளும் போது அவனது பக்தி தொண்டு அழிந்து விடுகிறது. 1. தேவைக்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல். 2. கிடைத்ததற்கு அரிய பௌதீக வஸ்துக்களை அடைவதற்கு பெருமுயற்சி செய்தல். 3. பௌதீக விஷயங்களை பேசுதல். 4. சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் ஒப்புக்காக பின்பற்றுதல் அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயல்படுதல் அல்லது மனம் போன போக்கில் செயல்படுதல். 5. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதீக எண்ணம் கொண்டவர்களோடு சங்கம் கொள்ளுதல். 6. பௌதீக சாதனைகளின் மேல் பேராசை கொள்ளுதல். ஹரே கிருஷ்ணா. பொருளுரை. இல்ல இரு மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்லம்மா இரு மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இது கொஞ்சம் அப்புறம் படிக்கலாம். இப்ப இந்த 6 விதமான சாராம்சம் இப்ப நம்ம முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இப்ப இதுக்கு முன்னாடி ஈசோபனிஷ் படிச்சோம். ஸ்ரீமத் பகவத்கீதையை நாம ரொம்ப அழகாக நம்ம முடிச்சோம் இல்லைங்களா, லெவல் 2ல. இப்ப இந்த 6 சாராம்சமும் நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் வந்து புரிதல் இருக்கும். எனக்கு விளக்கம் வேணும். இப்ப 1, முதல்ல தேவைக்கு அதிகமாக உண்ணுதல் அல்லது தேவைக்கு அதிகமாக செல்வம் திரட்டுதல். இது என்ன மாதிரி சாராம்சத்தை கொடுக்கும், நமக்கு என்ன மாதிரி குணத்தை கொடுக்கும்? 2வது அதிகமாக உண்ணுதல், அந்த சாராம்சம் இதுல கொடுக்கும் அப்படின்றத நீங்க யாராவது சொல்ல முடியும், விளக்க முடியுமா? ஒரு இதுக்கும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி அது ரஜோகுணத்தை உருவாக்கும் இல்ல பிரபுஜி, அதிகமாக நம்ம செல்வம் சேர்க்கிறது. செல்வம் தீட்டுறது வந்து கண்டிப்பாக ரசோகுணம் தான் இல்லைங்களா, அதுல மாற்று கருத்தே இல்லை. அழகா சொன்னீங்க. அதே மாதிரி அதிகமா உண்ணுதல் வந்து தமோ குணத்தை கொடுக்கும் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்ப இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அது நம்ம ரெண்டுமே செயல்பாடு பந்தப்படுத்துறது தான் இல்லைங்களா, 2 செயல்பாடுமே பந்தப்படுத்துறது தான். நம்ம பெரியவங்களாம் அடிக்கடி சொல்லுவாங்க இல்லைங்களா, 4 கை உனக்கு 4 கை வைத்தியனுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றதுலயே நம்ம நமக்கு வந்து நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் நம்ம உணவு எடுத்துக்கிறோம். அதுக்கு அதிகமா எடுக்க போனா அடுத்தவங்களுடைய பொருளை நாம தப்பு பண்ணி அவங்க இதை கொள்ளடிச்சு சாப்பிட்றதுதான் அது கணக்கு. ஸோ அந்த மாதிரி நாம அது மாதிரி எடுத்துக்க கூடாது, உணவு எடுத்துக்க கூடாது. அதே பகவானுடைய பிரசாதமே இருந்தா கூட சரி, நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் எடுத்துக்கணும், பகவானுடைய பிரசாதமே. இது அழகா 17வது அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்குறார். 18லயும் ரொம்ப தெளிவா கொடுக்கிறார். அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதையில அதிகமாக உண்ணுதலும் சரி, அதிகமாக உறங்குதலும் சரி, குறைவாக உறங்குதலும் சரி, குறைவாக உண்றதிலும் சரி, 2 விதமான செயல்பாடுமே அது வந்து இருக்கக்கூடாது. கரெக்டா நாம இருக்கணும், நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் எடுத்துக்கணும். இது 2மே வந்து ரசோ குணமும் தமோ குணத்தையும் கொண்டு போய் கொடுக்கும். அப்ப அதே சத்துவ குணத்துல இருக்கும்போது எப்படி செயல்படுவாங்க? இப்ப 2 குணமும் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப இந்த இடத்துல அதிகமாக உண்ணுதலும் சரி, செல்வம் திரட்டலையும் வந்து சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. சத்துவ குணத்துல அவங்க என்ன மாதிரி செயல்படுவாங்க? இப்ப 2 குணத்தையும் பிரசாதமா சாப்பிடுவோம், பிரசாதமா எடுத்துப்பாங்க. ஓகே, அப்ப பிரசாதமா எடுத்தாலும் அதிகமாக எடுக்க மாட்டாங்க, அதிகமா எடுத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா? பிரசாதமா தேவைக்கு எவ்வளவோ தேவைக்கான எடுத்துப்பாங்க. சரி, ஓகே. அப்ப செல்வத்தை திரட்டுதல் அது அதே மாதிரி தேவையோ அதை மட்டும்தான். தேவைக்கு எவ்வளவோ தேவையோ அது மாத்திரம் நமக்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்குதோ அதை மட்டும் எடுக்கணும் பிரபுஜி. சத்துவ குணத்துலவங்க அது மட்டும் தான் சம்பாத்தியம் பண்ணுவாங்க, மத்ததெல்லாம் பண்ண பகவான் இறைவன் நமக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கோ நமக்கு உண்டானதை மட்டும். ஆனா பிரபு இது ஏன்னா நாம வந்து இப்ப நிறைய பிசினஸ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சம்பாதிப்பாங்க. சம்பாதிச்சுட்டு
இந்த ஆன்மீக தொடர் வரும்போது மாத்திரம்தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் விலக பார்ப்பாங்க. எதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த பௌதிக தன்மையில இருந்து விலக பார்ப்பாங்க. நிறைய பிசினஸ் பண்றவங்க பாத்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனி ஓனரோட பாத்தீங்கன்னா கூட அழகசீல பிரபுபாதாவுடைய அவருடைய எல்லா விதமான சாராம்சத்தையும் கேட்ட பிறகு யூஎஸ்ஏல அவர் வாழ்ந்த காலத்துல, அப்போ அவரு ஒரு பெரிய கார் கம்பெனி ஓனர். அவரு என்ன பண்றாரு, சில பிரபுபாதா கிட்ட சிசிரா இருந்து அவர் என்ன பண்றாரு, அவரோட போதனை எல்லாம் கேட்டுக்கிட்டு, அப்ப நான் இவ்வளவு பெரிய பணம் சம்பாதிக்கிறேனே இதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது ரொம்ப அழகா சில பிரபுபாதா சொல்றாரு. இத சமுதாயத்துக்காக நீ செய், உனக்காக நீ செய்ய வேண்டாம், சமுதாயத்துக்காக செய். உன் கூட வேலை பார்க்கறவங்க எல்லாருக்கும் சிறப்பா வச்சுக்கோ, நல்லபடியா வச்சுக்கோ. அந்த பணத்தை அந்த மக்களுக்கு கொடு, சமுதாயத்துக்கு கொடு அப்படின்னா ரொம்ப அழகா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த கார் கம்பெனி ஓனர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இஸ்கான் நிறுவனத்துக்கு நிறைய அவர் வந்து தொண்டு பண்ணியிருக்கார். அதே மாதிரி நிறைய நன்கொடை எல்லாம் கொடுத்திருக்கார் அந்த காலத்திலேயே. சோ அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காரு. அப்போ அந்த செல்வம் கிடைக்கும், நமக்கு தேவைதான், பணம் சம்பாதிக்கணும் தேவைதான், நம்ம திரட்டுறது நல்லதுதான். ஆனா அதே வந்து நாம அளவுக்கு அதிகமாக போகும்போது மட்டும் எடுக்கிறது தான் சத்துவ குணம். அதே சுத்த சத்துவத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா பகவான் உணர்வோட அதை தான தர்மம் கொடுப்பாங்க, தானமா கொடுப்பாங்க மத்தவங்களுக்கு. அது ஏன்னா சமுதாயத்துக்காக தான் அந்த செல்வத்தை திரட்டுவாங்க, திரட்டி அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அது மத்தவங்களுக்கு தானமா கொடுப்பாங்க. இப்ப நம்ம நிறைய பேர் இருக்காங்க தொழிலதிபர்கள்லாம், நம்ம அகண்ட பாரத தேசத்துலயே இருக்கிறாங்க, எவ்வளவோ பணம் கொடுக்குறாங்க, அது மாதிரி தொண்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கணும். அது சத்துவ குணத்தோட சுத்த சத்துவத்துக்கு தான் போறது அது. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணமே வந்து என்ன சொல்றாரு பகவான் பாத்தீங்கன்னா அது பந்தப்படுத்துற குணம்தான்ற, அதுவும் பந்தப்படுத்துற குணம் தான். முக்குணங்கள் இல்லாம நாம செயல்பாடு பண்றதுதான் சுத்த சத்துவம்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அப்ப சுத்த சத்துவத்துல அதுதான் பகவான் அர்ஜுனனு கேட்பார் பகவத்கீதையில, என்ன சொல்றாரு, செல்வத்தை விரும்புவனே அப்படின்வார் யார அர்ஜுனன். அப்போ செல்வத்தை விரும்புவனே ஏன் சொல்றாரு பாருங்கன்னா, கர்ணன் வந்து நிறைய வந்து தான தர்மம் பண்றதுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே அர்ஜுனன் கொடுக்குற செயல் பாத்தீங்கன்னா இந்த கையில கொடுக்க அந்த கையில் தெரியாது. சனி பகவான் மாதிரி, சனீஸ்வர பகவான் தான் அப்படிதான் பண்ணுவார், இந்த கையில கொடுக்க அந்த கையில் தெரியாது. அந்த மாதிரிதான் சனீஸ்வர பகவானுடைய செயல்பாடு இருக்கும். ஸோ அதே மாதிரிதான் அர்ஜுனன் பாத்தீங்கன்னா அவரு கொடுக்கறது இந்த கைக்கு அந்த கைக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் அவரு நிறைய தானம் பண்ணுவார். எப்படிப்பட்ட தானங்கள் பாத்தீங்கன்னா பகவான் உணர்வோட அவர் செயல்படுவார், பகவான் உணர்வோட தான் அவர் தானத்தை கொடுப்பார். அதுதான் பகவான் செல்வத்தை விரும்புவனேங்கிறார். நாம செல்வம் விரும்பணும், விரும்ப கூடாதுன்னு இல்ல. பகவானுடைய ஐஸ்வர்யத்துல அது ஒரு ஐஸ்வர்யம் தான். செல்வம்ன்றது பகவானுடைய ஐஸ்வர்யம் தான். அது 6 ஐஸ்வர்யங்கள் அது ஒண்ணு. அது நமக்கு தேவைதான், அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமா இருந்தா மத்தவங்களுக்கு பகவான் உணர்வோட இது பகவானோட ஐஸ்வர்யம், இது அது பகவான் அவங்களுக்கு மத்தவங்களுக்கு கொடுக்கணும், அந்த தான முறை கொடுக்கணும்ன்றது இந்த இதுதான் சொல்லப்படுது. தேவைக்கு அதிகமாக உண்ணுதல், தேவைக்கு அதிகமாக செல்வத்தை திருட்டுதல் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் 2வது பாருங்க, அரிய பௌதிக வஸ்துக்களை அடைவதற்கு பெருமுயற்சி செய்தல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இங்க வஸ்துக்கள் சொல்றாங்க, பௌதிக வஸ்துக்கள்னா என்னன்னு சொல்லப்படுது, யார் தெரியுங்களா, சொல்ல முடியுமா? கிடைத்ததற்கு அரிய பௌதிக வஸ்துக்களை அடைவதற்கு பெருமுயற்சி செய்தல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வீடு, கார், வீடு. இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள் இடம் வாங்குறோம், இடம் வாங்கி நம்ம செல்வத்தை சேர்க்கிறோம், தவறு இல்லை. அதிகமா வந்து சேர்க்க என்ன ஆகும், நமக்கு தான் பிரச்சனை வரும். இப்ப நம்ம வீட்டுல ஒரு 2 பிள்ளைகள் இருக்காங்கன்னா ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டா போதும், அதுதான் லிமிட். அதுக்கு மேல நிறைய இடத்த சொத்து வாங்கி ஒரு ஐலண்டை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி வைக்கிறது. கார், ஒரு கார் வாங்கினா போதும், 4 பேர் தான் இருப்பாங்க, 10 கார் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப வந்து தவறு. அந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுறதும் பாருங்க, வஸ்துக்களை அடைவதும் சரி, அது ரொம்ப தவறான செயல்பாடு. அதுவும் வந்து ரஜோகுணம் தான், ரஜோகுணத்தை சார்ந்ததுதான் சொல்லப்படுது. இப்போ வஸ்துக்களை ஏன் அதை வந்து நம்ம பெருமுயற்சி செய்யக்கூடாதுன்றத ஒரு விஞ்ஞானம் இருக்கு இதுல. இதுல ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா பகவான் சொல்றாரு. என்ன மாதிரி சொல்றாருன்னா, இப்போ நம்ம நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்கோம்னு வச்சுக்கலாம், நிலம் நிறைய வாங்கி வச்சிருக்கிறோம்னு வச்சுக்கலாம். அது நம்ம பற்றனாதான் நம்ம இடம் வாங்கி வச்சிருக்கிறோம். இது நாம பிள்ளைகளுக்கு தான், அடுத்த தலைமுறைக்கு நம்ம அதை கொடுக்குறோம். அடுத்த தலைமுறை கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க அந்த பிள்ளைகள் வாங்கி அந்த இடத்த வந்து அவங்க வச்சு சுகமா வாழ்ந்து மத்தவங்களுக்கு சமுதாயத்துக்கோ தொண்டு பண்ணிட்டே இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ அதே செல்வத்தை, அதே நிலத்தை, அதே வஸ்துக்களை
அவங்க தவறான வழியில அவங்க பாவமான காரியங்களை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரிவிலேயே அவங்க பாவத்தை அனுபவிப்பாங்க. அது மாத்திரம் இல்ல, அதுக்கு காரணம் யாருன்னு பாருங்க, அவங்களோட முன்னோர்கள், அவங்களோட தகப்பனார்கள், அது அவங்களுடைய அப்பா, தாத்தா, இவங்க மாதிரி. சோ அவங்களும் அந்த பாவத்துக்கு சரிபாதி அவங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. கருடப்புராணத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி தானம் கொடுக்கறதுலயும் சரி, தானம் வாங்குறவனும் சரி, அதுக்கு தகுதியா இருக்கணும். அப்ப நம்மளுடைய சொத்தை பிள்ளைகளுக்கு நாம கொடுக்கறது தப்பு இல்லை. ஆனா அந்த பிள்ளைகள் கரெக்டான வழியில அதை செலவு பண்ணாங்கன்னா, யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. பாவகரமான காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த செல்வத்தை கொடுத்தவங்களுக்கும் அந்த பாவம் சரிபாதியா சேர சொல்லுவாங்க. அதுதான் வஸ்துக்களை நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது, சேர்க்கவே கூடாது. நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம்தான் எடுக்கிறதுக்கு நமக்கு தகுதி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நமக்கு அது நம்மளுடைய இடம் இல்லை, அப்படிதான் நம்ம இருக்கணும், எல்லாரும் வாழணும். அப்ப வஸ்துக்களை நாம குறைச்சிக்கணும்னு சொல்றது. பௌதிக விஷயங்களை பேசுதல், முக்கியமா நம்ம பேசுற விஷயங்கள் எல்லாமே பகவானுடைய சம்பந்தப்பட்ட விஷயமா தான் நம்ம பேசணும்னு சொல்லப்படுது. பகவானுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாத்திரம்தான் பேசணும், தேவையில்லாத நம்ம தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. 4வது, சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல் அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து மூலமாக செயல்படுதல் அல்லது மனம் போன போக்கில் செயல்படுதல். இதுல பத்தின 3 விதமான செயல்பாடு இருக்கு. இப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிராமண குவாலிட்டியில இருப்பாங்க, அவங்க செயல்பாடு எல்லாம் பிராமண குவாலிட்டியில இருக்கும். காலையில எழுந்து அனநிய பக்திய பகவானுக்கு என்ன பண்ணுவாங்க, நைவேத்தியம் பண்ணுவாங்க, மங்களார்த்தி பண்ணுவாங்க, எல்லாமே கரெக்டா செய்வாங்க, ஆகன விதிப்படி எல்லாமே செய்வாங்க, ரொம்ப அழகா செய்வாங்க. ஆனா அது ஏன் சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா, அந்த சத்துவ குணத்துல அவங்க இருந்தாங்கன்னா, சுத்த சத்துவத்துக்கு போகாம சத்துவ குணத்திலே இருந்தாங்கன்னா ஒரு மாதிரி உடம்பு சோம்பலா இருக்கும். யாராவது வீட்டுல இருந்து வெளியே இருந்து ஆள் உள்ள வராங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒண்ணு இதுன்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த செயல்பாடுல இருந்து வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்துட்டு பௌதிக தன்மைக்கு மாறிடுவாங்க, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. அதே சுத்த சத்துவத்துல இருக்கிறவங்க இந்த செயல்பாடு தான் எனக்கு முக்கியம், பகவானுடைய பக்தி மாத்திரம் தான் முக்கியம், எனக்கு இதுதான் முக்கியம் அப்படின்றது அந்த செயல்பாடு அவங்க பண்ணுவாங்க. ஏன் சாஸ்திர விதிகளை ஏன் அலட்சியம் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்காரு பகவான், ரொம்ப அழகா எல்லாருக்குமே சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த சுதந்திரத்தை நாம என்ன பண்றோம், தவறான பௌதிக தன்மையில கொண்டு போறோம், தவறான வழியில கொண்டு போறோம். இப்ப அந்த மாதிரி ஆத்மாக்கள் என்ன சொல்றவங்க மித்தியாசாரம் சொல்லப்படுது, போலி மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாஸ்திரத்தை படிச்சுட்டு அடுத்தவங்களுக்கு போதனை சொல்லாம அத காசாக சம்பாதிக்க பார்ப்பாங்க சில பேர். அதுவும் ரொம்ப தவறான காரியம் அது, இல்லைங்களா? அது ஒரு பிழைப்பாவே வச்சிருப்பாங்க. அது நம்ம தவறுன்னு எப்படி சொல்ல பாத்தீங்கன்னா, இப்ப பிராமணர் இருக்காங்க, ஒரு கோவில ஒரு கல்யாணத்துக்கு போறாரு, வாங்குறாரு, ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் வாங்குறாரு. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல அது தவறு கிடையாது, ஏன்னா இன்னைக்குள்ள சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம கவர்மெண்ட் சரி கிடையாது, அரசாங்கம் சரி கிடையாது. அரசாங்கம் சரி இருந்ததுன்னா அந்த அந்தனருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வான், அவன் சத்திரியன் இல்லையா, அவன் சத்திரியோட கடமையை அவன் செய்யல. அப்ப பிராமணன் என்ன பண்ணுவார், அவர் ஒரு நல்ல விஷயத்திற்கும் ஒரு கெட்ட விஷயத்துக்கும் அவர் போகும்போது அப்போ அதுக்குள்ள அவருக்கு வருமானம் வேணும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கிறார். அதே வருமானத்தை அவரு தவறான வழியில அதிகமாக சம்பாதிக்கக்கூடாது, தவறான வழினா அதிகமாக எடுத்துக்கூடாது. அவருக்கு என்ன தேவையோ அது மாத்திரம்தான் எடுத்துக்கணும். இப்போ ஒரே ஒரு சாதாரண சின்ன ஒரு கல்யாணத்துக்கு போனா ஒரு அந்தனர் என்ன பண்றார், ஒரு 1500 இருந்து ஒரு 2500 ருபீஸ் வாங்குறாரு, ஓகே. அதே கொஞ்சம் வசதி படைச்சவங்கன்னா 5000 6000. அதே இன்னும் செல்வேந்திரம் அதிகமா இருக்காங்கன்னா லட்சம் ரூபாய்க்கு வரையும் வாங்குறதுக்கு இருக்காங்க, அந்தனர்கள் இருக்காங்க. சோ அப்ப பாருங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் நமக்கு சொல்லணும், இதுலயும் ஒரு வேறுபாடு இருக்கு பாருங்க. இதுதான் தவறானது, இதுதான் ரசோகுணத்துல கொண்டு போறது. அவன் பிராமண குவாலிட்டி இருந்தாலும் அவன் வித்தியாசாராதான், அவன் போலி மனிதர் தான் அப்படின்னு சாஸ்திரம் ரொம்ப அழகா சொல்லப்படுது. அப்ப சாஸ்திர விதிகளை அவன் அலட்சியம் செய்யறான். நீ என்னதான் நாம சிகா விட்டு இருந்தாலும் சரி, என்னதான் நாம பூனலை போட்டிருந்தாலும் சரி, என்னதான் கண்டி மாலை போட்டாலும் சரி, என்னதான் திலகம் விட்டாலும் சரி, அந்த சாஸ்திரத்தை கரெக்டா நாம ஃபாலோ பண்ணும். ஃபாலோ பண்ணலைன்னா நாம பக்தராகவே இருக்க முடியாது, பகவானுடைய பக்தராகவே இருக்க முடியாது. அது என்னதான் நம்ம பண்ணாலும் அது நமக்கு அது பலன் கிடைக்காது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பகவான் உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவங்களுக்கு சங்கம் கொடுத்தது. இப்ப நம்ம பேசுற விஷயங்கள் பாத்தீங்கன்னா, பகவானுடைய உணர்வோட உள்ள அந்த தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள், தன்னுணர்வு அடையறதுக்கான தாக்கத்து உள்ள ஆத்மாக்கள்,
அந்த மாதிரி ஆத்மா கிட்ட நம்ம சங்கம் வச்சுக்கணும். நம்ம பேசுற விஷயம் கூட பாத்தீங்கன்னா, எனக்கு இந்த தன்மையில இருக்கேன், நாம இத பத்தி எனக்கு தெரியல, இந்த இந்த பதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க, எனக்கு அது புரியல, இது பகவானுடைய லீலை எவ்வளவு அற்புதமான லீலை, இந்த மாதிரி விஷயங்களை பேசலாம். ஆனா பௌதிக தன்மையில எடுக்கும்போது பேசும்போது பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சில மாதாஜிகள் இருக்காங்க, நான் தவறா சொல்லணும்னு நினைக்காதீங்க, சில மாதாஜி எனக்கு போன் பண்ணுவாங்க, அவங்க வீட்டுல உள்ள சில குறைபாடுகள் சொல்லுவாங்க. தப்பு இல்லை, ஏன்னா அவங்களுக்கு ஒரு அந்த அந்த கஷ்டம் இருக்கும்போது அவங்க மத்தவங்க கிட்ட சொல்லும் போது, அப்ப நம்ம என்ன நம்ம உபதேசம் பண்றோம் இல்லைங்களா, அப்ப நம்ம கிட்ட அந்த ஸ்டோரி சொல்றாங்க, தவறு கிடையாது. ஏன்னா அது தவிர்க்கப்படணும்னு சொல்லி வேறு சொல்லுது. இப்ப நாம அவங்களுடைய ப்ராப்ளத்தை நம்ம சொல்லும் போது, அப்போ அது கேட்கிறவர் என்ன பாத்தீங்கன்னா, அவர் பகவான்கிட்ட வேண்டும் போது எப்படி வேண்டுவார், அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்ட்டு நம்ம ஒரு ஒரு ஜபமால உங்களுக்காக நான் ஒன்று செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே செஞ்சு நாம செஞ்சுக்கலாம். இருந்தாலும் அந்த தன்மையை நம்ம எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா, நமக்கு என்ன படுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குணம் நமக்கு மாறும். நாமளும் சராசரி மனுஷன் தானே இல்லைங்களா? நாம ஒரு ஸ்லோகம் படிக்கிறோம், ஸ்லோகத்தை மத்தவங்களுக்கு உபதேசம் பண்றதுனால நாம ஒரு பெரிய மகானாக முடியாது. நாமளும் பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த பிரச்சனைகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா, நமக்கு அந்த குணம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுதான் குணமாயா ஜீவமாயாவுடைய செயல்பாடு. அது மேக்சிமம் பகவான் என்ன வேதங்கள் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உனக்குள்ள பிரச்சனையே அடுத்தவங்க கிட்ட சொல்லாதுன்ற, அடுத்தவங்க கிட்ட சொல்லவே கூடாது. ரொம்ப அழகா இருக்கும். அடுத்தவங்க கிட்ட நம்ம அந்த இதை சொல்லவே கூடாது. என்கிட்ட ஒப்படின்ற, என்கிட்ட ஒப்படி, என்கிட்ட சொல்லு. மத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா உன்னுடைய வீழ்ச்சி ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம் அப்படின்ற. உன்னுடைய வீழ்ச்சி ஆரம்பம் அது ஏற்கனவே உனக்கு பிரச்சனையில இருக்க, அந்த பிரச்சனையை இன்னொருத்தங்கிட்ட கொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, என் மனசு ரொம்ப இலகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இலகாது, இன்னும் பாரம் தான் அதிகமாகும். அதே விஷயத்தை நீங்க பகவான் கிட்ட ஒப்படைங்க. அவரோட அறிபக்தியோட இருந்து அவர்கிட்ட சொல்லுங்க. அது காது கொடுத்து கேட்கறது ரெடியா இருக்கிறாரு. இப்ப பிரபுஜி கிட்டயோ மாதாஜி கிட்டயோ ஷேர் பண்றது அது தவிர்க்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லப்படும். இப்ப நமக்கு பாத்தீங்கன்னா, அதே நம்ம நிறைய பிரச்சனை இருக்கும். நிறைய பிரச்சனை இருக்கும்போது அப்ப நாம எப்படின்னா நம்ம பகவான் கிட்ட ஹரிநாமத்தை சொல்ல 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 பாத்தீங்கன்னா அது அப்படியே இலகும். அது நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். அந்த மாதிரி சங்கத்துல நாம ஈடுபாடு இருக்கணும். நம்ம பிரச்சனையை வெளியே சொல்றதோட பகவான் கிட்ட சொல்லுங்க, அது ரொம்ப இதா இருக்கும். அப்போ அதே மாதிரி 6வது பாருங்க, பௌதிக சாதனைகள் மேல் பேராசை கொள்ளுதல். இப்ப நாம ஒரு டாக்டருக்கு படிச்சிருக்கேன், ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், ஒரு பெரிய நிறைய டிகிரி எல்லாம் முடிச்சிருக்கிறேன், அதெல்லாம் எதுக்கு? பௌதிகத்துக்கு தான். ஆன்மீகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்காது? சம்பந்தம் இருக்கு. ஆன்மீகத்துக்கு சம்பந்தம் எப்படி படுத்தணும்? நாம தான் படுத்தணும். ஒரு டாக்டருக்கு படிச்சிருக்கோம், நம்ம என்ன பண்ணோம்? இப்ப நம்ம கிளாஸ்ல ஒரு மாதாஜி இருக்காங்க, அவங்க பாத்தீங்கன்னா சும்மா இருக்கு ஃப்ரீயா இருக்க டைம்ல எப்பவுமே தொண்டு செய்வாங்க. ஒரு ஸ்கூல்ல போய், ஒரு ஊர்ல போய், வில்லேஜ்ல போய் நிறைய சர்வீஸ் எல்லாம் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் சேவை பண்றாங்க, இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம சர்வீஸ் பண்ணணும். அந்த நம்ம படிச்ச படிப்பு பௌதிக தன்மையோட இருக்கக்கூடாது, அது ஆன்மீக தன்மைக்கு நம்ம விருத்தி அடையணும்னா இந்த மாதிரி சமுதாயத்தோட நம்ம கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது நாம பெரிய சாதனையா நாம நினைச்சு கூடாது. நான் இப்படி படிச்சிருக்கிறேன், நான் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா நாம பந்தப்பட்ட செயல்தான் அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த 6 விதமான செயல்பாடு ரொம்ப சிறப்பா கொடுத்துருக்காங்க. இது பொருள் பாருங்க, இப்படிப்பட்ட இந்த 6 விஷயங்களுமே சொல்லப்படுறது. அந்த பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்ட பக்தர் இருக்காங்க, நடுநிலை பக்தர் இருக்கிறாங்க. விதமான பக்தர்கள் எப்படி இந்த 6 விதமான செயல்பாடு செய்யறாங்க, எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டு எப்படி நடைமுறை கொண்டு வராங்கன்றதுதான் பொருளுரையில சில பிரபுபாதா ரொம்ப அழகாக நம்ம விளக்கம் கொடுக்குறாங்க உபநேசங்கள்ல இருந்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இது அப்படியே கண்டினியூ பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரா படிக்கிறீங்களா? மனித வாழ்வு எளிய வாழ்விற்கு உயர்ந்த சக்திக்கும் உரியதாகும் சொல்லப்படுது. இந்த மனித வாழ்வுன்றது நமக்கு பாத்தீங்கன்னா 80 லட்சம் ஜீவராசிகளை 4 லட்சம் ஜீவராசி இந்த மனித வாழ்க்கை நமக்கு பகவான் இந்த உடல் கொடுத்திருக்கிறார். அப்போ இது எப்படி பாத்தீங்கன்னா சிந்திக்கிற பகுத்து பாக்குற ஞானம் கொடுத்திருக்காரு நமக்கு. இது ரொம்ப அபூர்வமான நமக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அப்போ என்ன சொல்ற, பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பகவானின் மூன்றாவது சக்தியினுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ் இருப்பதால் ஒருவன்
செயலற்றுவதற்காகவோ இந்த பௌதீக உலகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. பிரபு படிக்கவா? படிங்க மாத்தாஜ், படிங்க ப்ரோ. முழு மனித வாழ்வு எளிய வாழ்விற்கும் உயர்ந்த சிந்தனைக்கும் உரியதாகும். பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பகவானின் மூன்றாவது சக்தியினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதால் ஒருவன் செயலாற்றுவதற்காகவே இந்த பௌதிக உலகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பிரதானமாக 3 சக்திகள் உள்ளன. முதல் சக்தியானது அந்தரங்க சக்தி எனப்படுகிறது. இரண்டாவது சக்தி தடசக்தி அல்லது நடுத்தர சக்தி என அழைக்கப்படுகிறது. மூன்றாவதாக பகிரங்க சக்தி அல்லது வெளிப்புற சக்தி என்று கூறப்படுகிறது. ஜீவராசிகள் நடுத்தர சக்தியை சார்ந்தவர்கள். மேலும் அவர்கள் அந்தரங்க மற்றும் பகிரங்க சக்திகளுக்கு இடையே நிலை பெற்றுள்ளனர். ஜீவராசிகள் முழுமுதற் கடவுளின் நித்திய தொண்டர்கள் எனும் நிலையில் இருப்பதால் அவர்கள் அந்தரங்க சக்தி அல்லது பகிரங்க சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க வேண்டியவர்கள் ஆவார்கள். அவர்கள் அந்தரங்க சக்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் போது இறைவனின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுதல் எனும் தங்களின் இயற்கையான செயலை வெளிப்படுத்துகின்றனர். இது பகவத்கீதையில் 9.13 குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதியும் ஆசிரிதக பஜந்த் எனன்ய மனசோ நாத்வா பூதாதிம் பிரபு. படிங்க. பிருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல பாருங்க, பொருள் உரையில இப்போ 3 விதமான சக்தி நாமும் ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டிருக்கார். ஆத்ம தத்துவத்திலே நாமும் இதை பகவான் ரொம்ப அழகா நம்ம தெளிவா கொடுத்திருக்கார். சரி, இப்ப இந்த இடத்துல வருவோம். இப்ப அந்தரங்க சக்தின்னு சொல்லப்படுது, நடுத்தர சக்தின்னு சொல்லப்படுது, அதாவது பகரங்க சக்தி, வெளிப்புற சக்தின்னு சொல்லப்படுது. இந்த 3 சக்தியுமே இந்த எல்லா ஜீவராசிகளும் உள்ள அடங்கியதுன்னு சொல்லப்படுறாங்க. இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையில 2வது அத்தியாயத்திலையும் 3வது அத்தியாயத்திலே கர்மயோகத்திலேயும் பகவான் கொடுக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 12வது பக்தி யோகத்திலையும் கொடுக்கிறார். இதை பத்தி சொல்றாரு. 13லயும் பகவான் கொடுக்கிறார். இந்த 3 சக்தியை பத்தி சொல்றார். இது 3 சக்தி எப்படி நம்ம உடலோட எப்படி நம்ம எல்லா ஜீவராசியும் எப்படி படைக்கப்பட்டிருக்கார் அப்படின்றதையும் உன்னத ஞானத்தின் மூலியமாக நம்ம கொடுத்தார். இது யாராவது தெரிஞ்சதை சொல்ல முடியுமா? இந்த சக்தி எப்படி நமக்கு இந்த மனித உடல் கிடைச்சிருக்கு, எப்படி நாம எதை வச்சு நம்ம நடுத்தர சக்தி வெளிப்புற சக்தின்னு சொல்றோம் இல்லையா, அது எப்படி நமக்கு கிடைக்கும்? அதாவது இந்த பஞ்சபூதங்களும் மனம் புத்தி அகங்காரம் வர அது ஜடத்தன்மை வாய்ந்தது. ஆத்மா தெய்வீகத்தோட சம்பந்தப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பிரபுஜி சொல்ற மாதிரி பாருங்க, வெளிப்புற சக்தின்னு சொல்லப்படுறாங்க பாத்தீங்களா, பகவானுடைய வெளிப்புற சக்தி. அந்த வெளிப்புற சக்தி தான் நம்மளுடைய 8 விதமான பௌதிக சம்பந்தப்பட்ட உடல். அது என்னன்னா பௌதீக உடல் சொல்லலாம், ஜட உடல் சொல்லலாம், சூதல உடல் சொல்லலாம், கண்ணுக்கு தெரிகிற உடல் சூதர உடல். இந்த 8 விதமான உடல். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஒண்ணு கேட்கல பிரபுஜி. கேட்கலீங்களா? இப்ப கேக்குதுங்களா? கேக்குது பிரபுஜி. ஓகே ஓகே ஓகே, கேக்குதுங்களா எங்களுக்கு? சரி சரி. இல்ல இந்த ஆடியோ ஏதோ ப்ராப்ளமா இருக்கு சில. இப்போ 8 விதமான உடல் பாத்தீங்கன்னா வெளிப்புற சக்தி, பகவானுடைய வெளிப்புற சக்தின்னு சொல்லப்படுறாங்க. இப்ப 5 விதமான உடல், அந்த 5 விதமான புலன்கள் பாத்தீங்கன்னா இந்த நம்ம காற்று, ஆகாயம், நெருப்பு, நீர் சொல்ற மாதிரி நிலை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களான உடல் பாத்தீங்கன்னா சூதல உடல். பிரபுஜி சொன்னாங்க. சூட்சம உடல் சொல்றது கண்ணுக்கு தெரியாது, மனம், அகங்காரம், அதாவது புத்தி. இந்த 3மே பாத்தீங்கன்னா சூட்சம உடல். இந்த 8மே சேர்ந்துதான் பகவானுடைய வெளிப்புற சக்தி, அதாவது பகவானுடைய தாழ் ஜட சக்தின்னு சொல்லப்படுறாங்க. பகவானுடைய உட்புற சக்தின்னு சொல்றது இந்த ஆத்மா, ஜீவாத்மா. எல்லா உயிர்வாழியுடைய ஆத்மா ஜீவாத்மா, இது பகவானுடைய உட்புற சக்தி தான். மனித உடல் மாத்திரம் கிடையாது, எல்லா ஜீவராசியுமே 84 லட்சம் உயிர்வாழியும் சரி, ஆத்மா பகவானுடைய உட்புற சக்தி தான். நாம எங்கிருந்து வந்தோமோ எறும்பு அங்கிருந்தான் வந்தது, எங்கிருந்து வந்ததோ எல்லா புழு பூச்சி எல்லாமே பகவான்கிட்ட தான் வந்ததுதான், உட்புற சக்தி தான். நமக்கு பகுத்து பார்க்கிற ஞானம் கொடுத்துருக்கார், அதுங்களுக்கு இல்ல, அது அனிமல் கிங்டம்.
அது இஷ்டத்துக்கு வாழுது, அதோட குணத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனா அதோட வாழ்க்கையை வந்து மாறாது. அதோட செயல்பாடு எப்பவுமே அதுதான். நம்மள மனுஷன் தான் வந்து மாறி மாறி வாழ்ந்து கிடப்போம். அதையே அடிச்சு சாப்பிடுவோம், அதையே செய்வோம். ஆனா அந்த விலங்குகளுக்கு அப்படி கிடையாது. அதோட போக்குல தான் அது போயின்னு இருக்கும். அந்த மாதிரி குண அதிசயங்கள் அது இருக்கு. அதுதான் வெளிப்புற சக்தி, உட்புற சக்தி நம்ம புடிச்சிக்கலாம். இப்ப பகரங்க சக்தி இடையில் நிறைந்துள்ள அப்ப ஜீவராசிகள் வந்து பாத்தீங்கன்னா முழுமுழுக்க நித்திய தொண்டு எனும் நிலையில் இதுதான். இப்ப அனிமலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற இப்ப நிறைய சோசியல் மீடியா எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கோமாதா வந்து கரெக்டா பகவான் கிட்ட போகுது, போய் அங்க போய் லிங்கத்தை பார்த்து அங்க வந்து நந்தி பகவான் மாதிரி இருந்துட்டு பார்த்துட்டு வருது. இதெல்லாம் நிறைய சோசியல் மீடியால போடுறாங்க. இது அபூர்வம். இப்ப நமக்கும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சில ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னா போன பிறவியில் என்ன நடந்தது விஷயங்களாகளோ அவங்க அந்த உணர்வு இருக்கும். நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம அகண்ட பாரத தேசத்திலயும் நடந்ததுதான். மதுரால இருந்து கொஞ்சம் தள்ளி இடத்துல நம்ம ஒரு ஒரு அதாவது ஒரு சுதந்திர அடையத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. அது ரொம்ப அழகா நம்ம சில பிரபுபாதா கூட ரொம்ப அழகா அதை குறிப்பிட்டு காமிச்சிருக்காரு, சொல்லியிருக்காரு. ஒரு சத்தங்கள் கொடுக்கும்போது சொல்லியிருக்கிறார். சோ அந்த மாதிரி போன பிறவில் என்ன நடந்ததோ அது அப்படியே அந்த குழந்தை வந்து அழகா வந்து சொல்லுது. சோ அந்த மாதிரி விஷயங்களும் எப்படி நடக்குது பாருங்க. இது மாதிரிதான் மனித உடல் கிடைச்சா கூட சரி, அந்த ஞானம் இருக்கும் அந்த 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 ஆத்மாக்கு. இப்ப நம்ம ஜடபரதர் இருக்கிறார். ஜடபரதர் அது முற்பிறவில என்னவா இருந்தார்? ஒரு நல்ல ஒரு சத்திரியனா இருந்தார். ஆனா அந்த மானியே நினைச்சதுனால கடைசியில என்னாச்சு, மானாவே போயிட்டார். ஆனா மானால இருக்கும் போதுதான் அவருக்கு அந்த ஞானமே தெரியுது. மானான பிறகுதான் ஞானமே கிடைக்குது. நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தோம், என்ன மாதிரி இதுல இப்ப இருக்கிறோமே அப்படின்றா அந்த டைம்ல மான் கூட இருந்து அவர் என்ன பண்றாரு, அடுத்த ஜென்மத்துல ஒரு நல்ல ஒரு அந்தன குலத்துல பிறக்கிறார், ஒரு கல்வியாளர் குடும்பத்துல பிறக்கிறார் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவரு முக்தி அடைகிறார். சோ அது போலதான் எல்லா ஜீவராசிகளுக்கும் சூட்சம உடல் ஒண்ணு இருக்கு. அந்த சூட்சம உடல் எப்படி இருக்கும்? வாழ்நாள்ல நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அந்த சூட்சம உடலோட தான் இருக்கணும். இப்ப நம்ம வேற உடல் கிடைச்ச பிறகு கூட அந்த சூட்சம உடல் அங்க போயிடும். அந்த சூட்சம உடலை அழிச்சாதான் நமக்கு முக்தி கிடைக்கும். பூதல உடல் ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிடும். சூட்சம உடல் அழியாது. அது நம்ம செயலால தான் அழியும். நம்ம எப்படிப்பட்ட செயல் செய்யணும்? பகவான் உணர்வோடு செயல்படும் போது, அனநீய பக்தியில போகும்போது, இருக்கும்போது, அடையும் போது, பிரம்ம ஜோதியில கலக்கும் போது மாத்திரம்தான் அந்த சூட்சம உடல் அழியப்படுகிறது. அப்ப சூட்சம உடல் அழியப்படும் போது இருக்கு. சச்சிதானந்தம பிரதாவின் மகனை குழப்பம் அடையாத மகாத்மாக்களை தெய்வீக இயற்கை பாதுகாப்பில் உள்ளனர் அப்படின்றார். இது வந்து புவியோகம். இது இந்த அத்தியாயத்துல ரொம்ப சிறப்பான ரொம்ப ரகசியமான ஞானத்தை இந்த அத்தியாயம் மூலியமா மகாத்மாக்கள். மகாத்மாக்கள்னு என்ன பாருங்க, மகாத்மாக்கள் என்ன பாருங்க, உயர்வான ஆத்மா. உயர்வான ஆத்மா தான் மகாத்மான்னு சொல்லப்படுறாங்க. அப்ப எப்படி பாருங்க, உணர்வோட அவருடைய ஆற்றில் உள்ளனர். பகவானோட உணர்வோட செயல்படுறவங்க பகவானுடைய பாதுகாப்புல இருக்காங்க. இயற்கையை அனுபவிச்சுக்கிட்டே அவங்க பாதுகாப்பு இருக்காங்க. எப்படி இயற்கைனா ஒரு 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 கிரகஸ்தனா இருக்கிறார், பற்றற்ற தன்மையா இருக்கும் போது அவர் பாதுகாப்பு அடைகிறார். பற்றோடு இருக்கும் போதுதான் அவர் பாதுகாப்பு இல்லாத தன்மையில உணர ஆரம்பிக்கிறார். அப்ப பற்றற்ற இருக்கும் போது என்ன சொல்றாரு பகவான் பாருங்க, பகவானோட பாதுகாப்புல நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? அவர்தான் ஆதி புருஷர். அறிவற்றதாம அறிந்து எனது பக்தி தொழில் பூர்ணமாக ஈடுபட்டு உள்ளனர் அப்படின்னு. நம்ம இந்த உடல் கிடைச்சிருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும். எழுந்துக்கும் போது தூங்கி எழுந்துக்கும் போது இன்னைக்கு என்ன பிரச்சனை வரும், எனக்கு என்ன செயல் வரும் அப்படின்னு நினைச்சுக்கன்னு வச்சுக்கலாம். அப்ப நம்ம பந்தப்படுறோம். எழுந்துக்கும் போதே ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை சொல்லிக்கிட்டே எழுந்து பாருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்த செகண்ட் பார்த்துக்க போறாரு. இந்த படத்துல பாருங்க, மகிழ்ச்சியா இரு, நானே நம்பிக்கை வைக்கணும். நம்ம நம்பிக்கை வச்சுங்களேன், கண்டிப்பாக பௌதிகத்தன்மையை நம்ம போக மாட்டோம். அந்த எண்ணமே நமக்கு வராது. பகவான் மேல நம்பிக்கை வச்சுட்டோம்னா அவருடைய நம்பிக்கை தான் நமக்கு பலமே. அப்ப நம்பிக்கை இல்லைன்னா
கிருஷ்ணா. ரொம்ப இன்னைக்கு இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்கு. ஹரே கிருஷ்ணா.